வணக்கம் நண்பர்களே, அன்புடன் வரவேற்கிறேன் ஜிபிகேவின் விவசாய நிகழ்விற்கு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து பருத்தி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. பருத்தி போட்டிருந்ததுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சி முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து அடுத்த வீடியோ, அதாவது அடுத்த பார்ட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து முதல் குண்டு, அதாவது மேலே கடைசி குண்டுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் காட்டில் வந்து இதுதான் மேலே கடைசி குண்டு, மேற்கு திசையில் உள்ள கடைசி குண்டு இந்த குண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குண்டில் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் மரம் பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்ட் மரத்துக்கு நேராக அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டிருக்கோம். அந்த போஸ்ட் மரத்துக்கு நேராக அங்கிட்டு பூரா பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்கோம். இவ்வளோ தூரம் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு தண்ணி பாய்ச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கஷ்டமான வேலை. தண்ணியை பாய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ உள்ள கொஞ்சம் சக்கப்போடு முளைச்சிருச்சு, கொஞ்சம் முளைச்சி முளைச்சதுக்கப்புறம் அவங்க காமிக்குவாங்க. இதான் அவங்க கூட பச்சை தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சூமணி அதாவது இது பார்த்தீங்களா பச்சையா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் சக்கப்போடு. அது பார்த்தீங்கன்னா அதே சக்கப்போடு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சமாக முளைச்சிக்கிட்டு இருக்குது. இன்னொரு இன்னைக்கு நாளைக்குள்ளே நல்லா முளைச்சிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஈரம் வரவே இல்லை. ஈரம் உணவுக்கு நம்மளுக்கு நல்லா வெளியே வரும். ஈரம் ஓடுறதுக்கு வந்து அழிக்காட்டு தரேன்.